எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சாய் சச்சரிதம் அத்தியாயம் 39 பார்க்க போகிறோம். இதில் வந்து 2 பாட்டாக பார்க்கலாம். நம்ம எப்படி அப்படின்னா, அதாவது கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறதுனால இது வந்து 2 பாட்டாக நம்ம பார்க்கலாம். இதில் வந்து என்ன அப்படின்னா, அதாவது பகவத்கீதையில் உள்ள ஒரு ஸ்லோகத்துக்கு வந்து பாபா வந்து அதுக்கு அதனுடைய விளக்க உரையை வந்து எப்படி தராரு பக்தர்களுக்கும். நானா சாஹிப் சாந்தோர்கர் அப்படின்ற ஒரு பக்தருக்கும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பக்தர்கள் அதாவது என்ன நினச்சிட்ருக்காங்க அப்படின்னா, பாபாவுக்கு வந்து வடமொழி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இப்போ இந்த பகவத்கீதை அந்த மாதிரி முக்கியமான அந்த புத்தகங்கள்லாம் அந்த என்ன சொல்கிறது, முக்கியமான அந்த என்ன சொல்கிறது, நம்மளுடைய ஆன்மீக புத்தகங்கள் எல்லாமே என்னது மேக்ஸிமம் வந்து சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்கும், சமஸ்கிருத மொழியில். ஸோ அதே மாதிரி தான் பகவத்கீதையில் உள்ள அந்த செயலுக்கு வந்து பாபா வந்து விளக்க வரை கொடுக்குறாரு. எப்படி அப்படின்னா, இப்போ நானா சாஹிப் சாந்தோர்கர் அப்படின்றவர் என்ன அப்படின்னா, அவர் வந்து அந்த பகவத்கீதையை வந்து என்ன சொல்கிறது, ஃபுல்லாக ஒரு நல்ல ஒவ்வொரு செயலுக்கும் அதனுடைய ஒவ்வொரு பாட்டுக்கும் மீனிங்கோட அதனோட அர்த்தத்தோடு கற்று தேர்ந்தவர் அவர். ரொம்ப அதில் வந்து ரொம்ப ஒரு வல்லவர். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ நிறைய பக்தர்கள் என்ன நினச்சிட்ருக்காங்க அப்படின்னா, பாபாவுக்கு வந்து வடமொழி அவருக்கு எப்படி தெரியும் வடமொழி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு சர்வ வியாபி, அவருக்கு தெரியாத மொழிகளே கிடையாது. ஆனால் நிறைய பேர் அந்த மாதிரி நினச்சிட்ருக்காங்க. நானா சாஹிப் சாந்தோர்கருக்கும் ஒரு கர்வம், தனக்கு தான் தெரியும் எல்லாம். ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, அந்த ஈச் அண்ட் எவ்ரி பகவத்கீதையோட ஒவ்வொரு செயலுக்குமே அவருக்கு வந்து மீனிங், அவரோட அந்த வடமொழி அந்த சான்ஸ்கிரிட்டில் இருக்கிறதுக்கு தமிழ் மீனிங்கோட அந்த பொருளும் அவர் வந்து கற்று தேர்ந்தவர். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஸ்ரீடியில் வந்து பக்தர்களோட பாபா இருக்கும்போது நிறைய பக்தர்கள் வராங்க, கூடி இது பண்ணுறாங்க. அப்போ பாபா வந்து உரையாடிட்டுருக்காங்க அவங்களோட. அப்படி உரையாடல் நடந்துகிட்ருக்கும்போது நானா சாஹிப் சாந்தோர்கர் வந்து பாபாவோட கால்களை வந்து அமிழ்த்திட்டு கொடுத்துட்ருக்கார், கால்களை வந்து அமுக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் வந்து முணுமுணுக்கிறார், வாயிலே ஏதோ முணுமுணுத்துக்கிட்டே அமுக்கிட்டு இருக்கார். அப்போ பாபா வந்து என்னது, பாபா என்னன்னா என்ன என்ன முணுமுணுத்துட்ருக்க அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து பகவத்கீதையோட ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படியா, என்ன ஸ்லோகம் எனக்கு சொல்லேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் வந்து அந்த பகவத்கீதையில் உள்ள 34வது ஸ்லோகம் அதை வந்து சொல்கிறார். அவர் அந்த சான்ஸ்கிரிட்டில் இருக்குது அந்த லைன், சச்சரிதம் படிச்சிங்கன்னா நீங்கள் தெரியும், அதில் ஒரு 3 லைன் இருக்குது அதில். அதை வந்து சொல்கிறார் அவர். அப்போ பாபா சொல்கிறாரு, இதுக்கு பொருள் என்ன, எனக்கு பொருளை சொல்லு, எனக்கு பொருள் விளக்கத்தோடு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து நானா சாஹிப் சாந்தோர்கரும் அதோட பொருளை வந்து சொல்கிறாரு. பொருளை வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதோட மீனிங் அந்த அந்த 3 சான்ஸ்கிரிட்டோட அந்த 3 லைன் இருக்குல்ல, அதோட தமிழ் மீனிங் வந்து அவர் வந்து சொல்கிறார் பாபா கிட்ட. அதோட மீனிங் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு குருக்கிட்ட ஒரு சீடன் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவரை வந்து நமஸ்காரம் பண்ணியும் கேள்விகள் கேட்டோம் அவருக்கு சேவை செய்தோம் ஞானம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு குருக்கிட்ட ஒரு சீடன். அதோட மீனிங் இது தான் சொல்கிறாரு. இதை வந்து நானா சாஹிப் வந்து பாபா கிட்ட சொல்கிறாரு. உடனே பாபா சொல்கிறாரு, இப்படி மொத்தமாக சொல்லாத, எனக்கு தனித்தனியாக எனக்கு மீனிங்கோட சொல்லு, விளக்க சொல்லு, தனித்தனியாக அந்த ஒவ்வொரு லைனுக்கும் எனக்கு அர்த்தம் சொல்லுன்னு சொல்கிறாரு. உடனே நானா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நமஸ்காரம் செய்கிறது, ஒரு குருக்கிட்ட நமஸ்காரம் பண்ணணும், நம்ம நமஸ்காரம் ஃபஸ்ட்டு நமஸ்காரம் பண்ணணும். அப்போ பாபா சொல்கிறாரு, வெறும் நமஸ்காரம் மட்டும் பண்ணினால் போதுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, கேள்வி கேட்டல்லாம் வெறும் கேள்வி மட்டும் கேட்டால் போதுமா அப்படின்னு பாபா கேட்குறாரு. ஆமாம் போதும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. 3ஆவதாக வந்து என்ன அப்படின்னா, சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. சேவை மட்டும் செய்தால் போதுமா அப்படின்னு கேட்குறாரு பாபா. எல்லாத்துக்குமே வந்து ஆமான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து பாபா வந்து கடைசியாக சொல்கிறாரு, எப்போதுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குருக்கிட்ட ஒரு சீடன் வந்து இந்த மாதிரி கேட்டுட்டு கடைசியில் ஞானம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். அதோட மீனிங் தான் இல்லையா, ஒரு சீடன் ஒரு குருக்கிட்ட நமஸ்காரம் பண்ணியும் கேள்விகள் கேட்டும் அவருக்கு சேவை செய்தும் எனக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுங்க குருவேன்னு சொல்கிறது தான் இதோட மீனிங். அப்போது இதெல்லாம் கேட்கவும் அதற்கான இவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஏன்னா அவர் வந்து முழுமையான விளக்கத்தை வந்து தரலை நானா. அப்போ பாபா வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. இதுக்கு விளக்கம் கொடுக்கும்போது அப்போ நானா சாஹிப் அவரோட கர்வம் வந்து உடைப்படுது. அவருடைய கர்வம் வந்து, ஏன்னா அவர் வந்து தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சார் இல்லையா. ஸோ அதுக்காக பாபா வந்து அதை வந்து அவர்கிட்ட கேட்டு அதோட மீனிங்கை வந்து கேட்குறாரு, அவருக்கு சரியாக அவருக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இது அவருக்கு வந்து மொட்டையாக கேள்வி கேட்டல் போய் கேட்கணும், குருக்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணணும், அவருக்கு நம்ம சேவைகள் பண்ணணும் அப்படின்னு நம்ம இதெல்லாம் பண்ணிட்டா குரு வந்து நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சிட்ருக்காரு. அப்போது வெறுமனே அது அப்படி கிடையாது. இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து பாபா வந்து அதுக்கு சொல்கிறார். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட போய் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ வந்து ஒரு மகானை
ஒரு குருவை போய் நாடி, ஒரு ரிஷியோ குருவோ தத்துவ சதியை போயிட்டு பார்த்துட்டு நீ வந்து அவர்கிட்ட ஞானத்தை போய் கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கிருஷ்ணரே ஒரு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, அவரே ஒரு ஞானி, அவரே ஒரு கடவுள். அப்படி இருக்கும்போது அவர் அர்ஜுனனை வந்து எதுக்கு ஒரு சத்குருவை போய் நாடி ஞானத்தை கேட்க சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ எனக்கு அதுக்கு மீனிங் தெரியல குருவே, குரு தெரியல பாபா அப்படின்னு சொல்லிட்டு நானா சாஹேப் சொல்கிறாரு. அப்போ உனக்கு இதுக்கு மீனிங் தெரியலையா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல அவரோட கர்வம் வந்து இதாகிடுச்சு. அப்போது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இதாக இருந்தார்லே அது வந்து உடஞ்சிடுச்சு. அப்போ வந்து நான் சொல்கிறேன் அதுக்கு விளக்கத்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாபாவுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு கேள்வி கேட்டல். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா நமஸ்காரம். நமஸ்காரம்னா வெறும் நமஸ்காரம் மட்டும் ஒரு குருக்கிட்ட போய் நம்ம பண்ணுறது இல்லை, சாஷ்டாங்கமாக நம்ம நமஸ்காரம் பண்ணணும், அதாவது சரணாகதி அடையணும். இதுதான் நமஸ்காரங்கிறது. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா கேள்வி கேட்கணும். அதாவது ஒரு சீடன் வந்து குருக்கிட்ட கேள்வி கேட்குறதுனா அவரை வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு அதாவது சிக்கலில் மாட்டி விடக்கூடாது. குருக்கிட்ட கேள்வி கேட்குறோங்கிற பேரில் அவரை சிக்கலில் மாட்டி விடுற மாதிரி கேள்விகளை கேட்குறதோ, அதாவது எடக்கு முடக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கேள்விகளை கேட்டு வந்து பாபா அதாவது குருவை வந்து சிக்கலில் மாட்டி விடுற மாதிரி கேள்விகளை கேட்கக்கூடாது. அதாவது உன்னோட முக்தி பாதைக்கு, உன்னோட ஆன்மீக பாதை முன்னேற்றத்திற்கான கேள்வியை தான் நீ வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு சேவை செய்கிறது அப்படின்னா, சேவை செய்கிறது அப்படின்னா சும்மா நீ வந்து நம்ம சேவை செய்கிறோம், நம்ம தான் சேவை செய்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கர்வம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம உடல் தான் சேவை செய்யுது, நம்ம தான் சேவை செய்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த உடல் குருவுக்கு நம்மளோட உடம்பு கிடையாது, நம்மளே இல்லை, நம்மளே குருவுக்கு சேவை செய்யலை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இல்லை. அதாவது அந்த அட்டாச்மெண்ட் இல்லாமல் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்முடைய உடம்பே வந்து குருவுக்குன்னு நினச்சி நம்ம வந்து சேவை செய்கிறது தான் உண்மையான சேவை அப்படின்னு சொல்லிட்டு விளக்க உரை கொடுக்குறாரு பாபா. இப்படி தனித்தனியாக பாபா ஒவ்வொருத்துக்கும் விளக்க உரை கொடுக்குறாரு. அதான் அப்போ தான் நானா சாஹேப் வந்து புரியுது. ஆமாம், இப்படி நீ இதெல்லாம் கேட்கும்போது தான் ஒரு குரு வந்து உனக்கு ஞானத்தை சொல்லித்தராரு. அப்புறம் வந்து ஞானத்தை பற்றி சொல்கிறாரு. ஞானம்னா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறது அறியாமையை வந்து நீக்கிறது. அதான் உண்மையிலே வந்து ஞானம் இல்லையா? ஞானம்னா என்னது? அதாவது ஒருத்தங்க கிட்டே இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை நீக்கிறது. ஞானம் அஞ்ஞானம் ரெண்டுமே ஆப்போசிட். அப்போது அஞ்ஞானத்தை நீக்கிறதுனா என்னது? அறியாமையை நீக்கி அவங்களுக்கு ஞானத்தை உபதேசிக்கிறது தான் ஒரு குருவோட கடமை. இதுதான் வந்து ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து நானா சாஹேப் வந்து சொல்கிறாரு. இப்போது இதுக்கான விளக்கங்களை தான் பாபா வந்து இந்த அத்தியாயத்தில் வந்து சொல்லி கொடுக்குறாரு. அதாவது எப்போதுமே வந்து ஒரு குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சீடன் வந்து என்ன அப்படின்னா அவன் வந்து அஞ்ஞானமாக இருப்பாங்க. ஞானத்தை போதிச்சாதான் அவங்க வந்து குருக்கிட்ட இருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ளும் போது தான் அவங்க வந்து என்ன ஆகுறாங்க? ஒரு ஞானி ஆகுறாங்க. அது வரைக்கும் அவங்க அஞ்ஞானத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி சேவைகளை வந்து நம்ம குருக்கு செய்யும்போது தான் அவங்க வந்து ஞானத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து ஏன் அவரே ஒரு கடவுளாக இருக்கும்போது அர்ஜுனனை வந்து இன்னொரு ஞானியை போய் ஞானத்தை கேட்டார் அப்படின்னா, இதுக்கான மீனிங் வந்து இப்போது என்ன அப்படின்னா, அதாவது குருவும் சீடனும் வேறு கிடையாது. ஆனால் சில இதில் வந்து அதாவது எப்போதுமே வந்து ஒரு சீடனுக்கு வந்து குருக்கிட்ட இருக்க பண்புகள் எல்லாமே இருக்கும். அது எப்போ அப்படின்னா ஞானத்தை அவங்க கற்கும்போது, அஞ்ஞானத்தில் இருக்கும்போது அவங்க வந்து அதை வந்து அறிய முடியாது. குருவுக்கு சேவை செய்து அவருக்கு வந்து அவருக்கு வந்து அவரை சாஷ்டாங்கமாக அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது நம்ம ஞானத்தை பெறுவது மூலமாக குருக்கிட்ட என்ன பண்புலாம் இருக்கோ அது நமக்கும் வந்துடும். அப்போ தான் நம்ம வந்து ஞானி ஆகிறோம். அப்போ அவரும் நம்மளும் வேற இல்லை. அப்போது இதை தான் வந்து பாபா சொல்கிறார். இதை தான் நம்ம வந்து கற்றுக்கணும். அதாவது ஒரு சீடன் ஒரு குரு வந்து அப்படி நினைக்க மாட்டாரா சீடனை? அவரும் சீடனும் நம்மளை மாதிரி தான் அப்படின்னு நினைப்பாராம். ஆனால் நம்முடைய சீடன் தான், நம்ம தான் மனுஷங்க தான், நம்ம சீடன் தான். நம்ம தான் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து என்னது காலங்காலமாக ஒவ்வொரு ஜென்மமாக பிறப்பெடுத்து நம்ம வந்து என்னது அஞ்ஞானத்தில் மாயையில் விழுந்து திரும்ப பிறப்பெடுத்து நம்ம வந்து என்ன சொல்கிறது தீய கர்மாக்களை சேர்த்து வச்சு அதன் மூலமாக நம்ம வந்து மாயையில் விழுந்து துன்பத்தை அனுபவிக்கிறோம். இதுதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளாலையும் முடியும். நம்மளாலையும் ஞானத்தை வந்து கற்று குருக்கிட்ட இருந்து ஞானத்தை வந்து கற்று நம்மளும் ஒரு கடவுள் தான் அப்படிங்கிறத அறிய முடியும். அப்படிங்கிறது தான் இதில் வந்து இதனுடைய விளக்கம். அப்படி அவன் வந்து அறியும் போது அந்த குருவையே அவர் வந்து கிருஷ்ணராக தான் நினைப்பான் அந்த சீடன். புரியுதா? இதுக்காக தான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் வந்து ஒரு குருவை போய் பாரு அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த நம்ம ஞானத்தை கற்கும்போது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு குருவும் வேற இல்லை, கடவுளும் வேற இல்லை, நம்மளும் வேற இல்லை.
அப்படின்னு நினைப்போம். சாதாரண மனிதன் தான் நம்ம வந்து என்னது நம்மளுடைய ஆத்மா வேறு, நம்மளுடைய உடல் வேறு, நம்ம வேறு, குரு வேறு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே ஒரு குருக்கிட்ட இருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ளும்போது நாம் என்ன அப்போ தான் நம்ம நினைப்போம் வந்து நம்ம என்னது நம்மளுடைய உடல் வேறு, நம்ம வந்து நம்ம உடலும் ஆன்மா வேறு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம என்னது நம்ம உடல் வேறு தான், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா தான் நம்ம அப்படிங்கிறது நம்ம வந்து எப்போ அறிவோம் அப்படின்னா நம்ம ஞானத்தை கற்றுக்கொள்ளும்போது தான். இதை தான் நம்ம அறியணும், இதை தான் நம்ம ஒரு குருக்கிட்ட நம்ம கேட்டு ஞானத்தை அடையணும். அப்போது இந்த மாதிரி சேவைகள் செய்யும்பொழுது தான் குரு நமக்கு அதை வந்து ஞானத்தை வந்து கற்றுக் கொடுக்குறாரு. அந்த ஞானத்தை நம்ம கற்றுக்கொள்ளும்போது நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்னது நம்மளும் குருவும் வேறு வேறு கிடையாது, அவங்களும் ஒன்று தான். இதை தான் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனகிட்ட நீ ஒரு குருக்கிட்ட போயிட்டு கேளு அப்படின்னு சொன்னார். அப்போ அவன் ஞானத்தை அடையும் போது அப்போ அவன் புரிஞ்சுப்பான், இப்போ கிருஷ்ணர் வேற இல்லை, குருவும் வேற இல்லை. அப்போ வந்து ஒரு கடவுள் வந்து யாரை அனுப்புகிறாரு, ஒரு சத்குரு வந்து என்னது மனித உருவமாக இந்த மாதிரி அஞ்ஞானத்தில் உள்ள மனிதர்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்க அனுப்புகிறாரு. அப்போது அவர் மூலமாக நம்மளும் ஞானத்தை கற்று அவரை மாதிரி நம்மளும் மாறணும் அப்படிங்கிறது தான் இதோட உட்கருத்து. இதை தான் இதில் வந்து பாபா வந்து அவளுக்கு நானா சாஹிப் வந்து விளக்கி கூறாரு. இவருக்கு அதாவது ஒரு ஸ்லோகத்துக்கு மீனிங் தான் அவருக்கு தெரியுது, ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ அர்த்தத்தை வந்து பாபா தான் அவருக்கு வந்து விளக்கி கொடுக்குறாரு. அப்போ தான் அவர் வந்து பாபாவோட அருமையை வந்து பாபாவுக்கும் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. ஸோ இது நமக்கானதும் தான். நம்மளும் என்ன ஆகிறோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுள் வேறு, குரு வேறு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளும் கடவுள் தான், குருவும் நம்மளும் வேறு இல்லை அப்படிங்கிறது எப்போ அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி சேவைகளுக்கு செய்தோம், கடவுளுக்கு குருவுக்கு வந்து சரணாகதி அடைஞ்சோம், அவர்கிட்ட கேள்விகள் கேட்டோம், நம்ம ஞானத்தை வந்து கற்றுக்கொள்ளும் போது மட்டும்தான் நம்மளும் கடவுள் அப்படிங்கிறத அறிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தை வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை கேட்டுட்டு நீங்கள் சச்சரிதம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ இதோட இன்னொரு பார்ட் நெக்ஸ்ட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஓம் சாய்ராம்.